வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பாரம்பரிய சமையலில் பார்க்க போகிறது தூதுவளை ரசம் அல்லது தூதுவளை சூப். இப்படி வேணால் நம்ம வைக்கலாம். இந்த தூதுவளையில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இதனுடைய இலை மட்டும் இல்லை, பூ, காய், வேர் இந்த மாதிரி எல்லாமே நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. முக்கியமாக இருமல், சளி, கபம் கட்டி இருக்கிறது, நெஞ்சு சளி இது எல்லாமே தூதுவளையினால் நீக்கிட முடியும். இதில் நிறைய கால்சியம் இருக்குது. எலும்புக்கும் பல்லுக்கும் இது ரொம்ப நல்லது. உடலுக்குடைய நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் நிறைய கொடுக்குது. பசியை நல்லா தூண்டுது. ஜீரண சக்தியை நல்லா நமக்கு தூண்டி கொடுக்கும். நல்லா சாப்பிட முடியும். இதனால் நம்ம இன்னைக்கு வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கொஞ்சம் லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு 4 சின்ன வெங்காயம் போடுங்க. அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 3 பல் பூண்டு போடுங்க. மல்லி ஒரு ஸ்பூன் மல்லி. நான் கொஞ்சமாக தான் அளவாக 1 கப் கலவாக தான் செஞ்சுருக்கேன். தூதுவளை கம்மியாக தான் இருந்தது. சீரகம் ஒரு ஸ்பூன். மிளகு நீங்கள் கொஞ்சம் காரமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட போட்டுக்கலாம். நான் 1 ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வரமிளகா 2 வரமிளகா. இது எல்லாத்தையும் வணக்கிட்டு மிக்சியில் போட்டு இதை அப்படியே கொஞ்சம் பொடி மாதிரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதே எண்ணெயில் நம்ம தூதுவளை கீரையை போட்டு வணக்கிடணும். இதே எண்ணெயை நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற கீரையை போட்டு கொஞ்சம் லைட்டாக நல்லாவே வணக்கிட்டு நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறதோட சேர்த்து இந்த கீரையையும் போட்டு நம்ம அரைச்சிடணும். அரைச்சி நீங்கள் அப்படியே துவையல் மாதிரி இதை வச்சுக்கலாம். துவையல் மாதிரி சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை நமக்கு ரசமாக வேணும் அப்படின்னா திரும்ப அதே வாணலியில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலையும் சின்ன வெங்காயமும் போட்டு தாளிக்கிற மாதிரி தாளிச்சிட்டு நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற தூதுவளையை மசாலாவை அப்படியே உள்ளே போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போடுறோம். அரைச்சி வச்சதில் நான் கொஞ்சம் தண்ணியை கலந்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா தாளிச்சாச்சு. நல்லா மிக்சியில் இன்னும் தண்ணி ஊற்றி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேவைக்களவான உப்பு. இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு ரசம் ரெடி ஆகிடும். இது சாதத்தோடு சேர்த்து ரசமாக நீங்கள் சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். இதில் கால்சியம் நிறைய இருக்கிறனால நம்ம போன்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணி கொடுக்கும். இது ரசமாக நீங்கள் சாப்பிட்லாம். துவையல் மாதிரியும் அரைச்சி சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.